மரமில் பார்க்க தான் வந்திருக்கீங்க. இந்த மரமில் இருக்கு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெள்ளைக்காரன் ஆட்சியில் அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். அந்தமானுக்கு வந்து சிறை கைதியெல்லாம் கொண்டு வந்து ஜெயிலில் அடிச்சு ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க. காலப்பணி சொல்றது சொல்லிட்டு அந்தமானுக்கு ரொம்ப பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, அது மாதிரி அந்தமானுக்கு வந்து சிறை கைதி மூலியமாக கட்டப்பட்டதான் இந்த மரமில். இந்த மரமில் வந்து ஒரு தனி தீவில் இருக்கு. உங்களுக்கு அந்த பின்னாடி லைட்டை திரும்பி பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேனுக்கு பின்னாடி ஒரு ஃபோட்டோ தெரியுதா? அந்த ஃபேனுக்கு பின்னாடி அந்த ஒரு தீவோட ஃபோட்டோ இருக்கும். இப்போ நம்ம வந்து சாத்தம்னு ஒரு தனி தீவில் இருக்கும். இப்போ நீங்கள் என்ட்ரன்ஸில் வண்டி வந்து நிப்பாட்டின இடத்துல நீங்கள் இறங்கினோடனே கடல் பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ ரோட்லேருந்து வரும்போது அந்த ரோடுக்கு 2 சைடு கடல் பார்த்துருக்கீங்க. அது வந்து ரோடுங்க, அது வந்து ஒரு சின்ன பாலம் 2 தீவாக கனெக்ட் பண்ணுது. இப்போ ஒரு 5-10 நிமிஷம் முன்னாடி வரை போர்துன்னு ஒரு தனி தீவுலேருந்து சாத்தம்னு ஒரு தனி தீவு இருக்குது. இந்த மொத்த தீவுலேயே ஒரே ஒரு மரமில் மட்டும்தான் இருக்குது. இந்த மரமிலுக்கு பார்த்தீங்கன்னா, இது வந்து இவங்க உருவானதுக்கு மெயின் காரணம் வந்து என்னன்னா, வெள்ளைக்காரங்க வந்து இவங்க இருக்காங்க. இந்த ஜார்வா சென்டிலிஸ் ஒங்கி சண்டமானிஸ் இந்த குரூப் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா, கருப்பா இந்த ஆப்பிரிக்காக்கார மாதிரியே இருப்பாங்க. இந்த குரூப் வந்து நம்மள மாதிரி மக்கள், நம்ம இந்த உலகத்தில் 3000 வருஷம் பழமையானவங்க. இவங்க வந்து உலகத்தோட ஃபர்ஸ்ட் மனிதர்கள். குரங்கிலிருந்து மனுஷங்களாம் உருவானாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு 50,000 வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மனிதன். அந்த குரூப் இவங்க வந்து, இந்த குரூப் பேர் வந்து ஸ்டோன் ஏஜ் பீப்புள் சொல்லுவாங்க. பல மக்கள் எதுக்காக இவங்களை பார்க்க ரொம்ப கியூரியாசிட்டி ஆகி அவங்களை பார்க்க எதுக்காக போகிறாங்கன்னா, ஏன்னா இவங்க தான் உலகத்தில் ஃபர்ஸ்ட் மனிதன். இவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி வாழ்றாங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்காக தான் நிறைய பேர் அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற டூரிஸ்ட் ஸ்பாட்டை போகிறாங்க. அது தவிர இவங்களை பார்க்குற மெயின் அட்ராக்ஷன். இது தவிர இன்னொரு குரூப் பற்றி அநேகமாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த குரூப் பேர் வந்து சென்டிலிஸ்னு ஒரு குரூப். ஒரு 2-2.5 வருஷத்துக்கு முன்னாடி அந்தமான் ஆதிவாசிக்காரங்க ஒரு அமெரிக்கா 2வது உலக போரில் ஒரு பாம்பு இந்த இடம் தான் இந்த இடம். ஸோ பாம்பு யார் வெளிக்காட்டினாங்க, எந்த பீரியடில் வெளிக்காட்டினா, எந்த காரணம், அதை பற்றி உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லிடுறேன். எங்கள் அந்தமானை பார்க்க போனீங்கன்னா வந்தீங்கன்னா, ஒரு 100 வருஷத்துக்கு மேலே வர வெள்ளைக்காரன் ஆட்சி தான் அந்தமான் நடந்தது. வெள்ளைக்காரன் ஆட்சியில் அந்தமானுக்கு கொஞ்சம் சிறை கைதுலாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க மூலியமாக தான் அந்தமானில் இருக்கிற எல்லாமே டெவலப் பண்ணுது. செல்லுலர் ஜெயிலேருந்து சாத்தம்லேருந்து ஆப்லாக், நீல், ரோஸ், அந்தமானில் இருக்கிற எல்லாமே அவங்க தான் டெவலப் பண்ணாங்க. அவங்க ஆட்சியில் நடுவில் ஒரு 3 வருஷத்துக்கு மட்டும் 1942லேருந்து 1945 இந்த ஒரு 3 வருஷத்துக்கு மட்டும் ஜப்பானுக்காரங்க அந்தமானும் பர்மாவும் பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டுமே வெள்ளைக்காரன் அண்டரில் இருந்தனால வெள்ளைக்காரங்க வந்து திருப்பி அவங்கள்ட்ட வாங்குறதுக்காக பேசி பார்த்தா ஆவில் போர் நடந்தது. அந்த போரில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, வெள்ளைக்காரங்க மொத்த அந்தமானும் பர்மாவில் சேர்த்து 470 பாம்பு கட்டினாங்க. 470 பாம்பு. நீங்கள் எல்லாமே செல்லுலர் ஜெல்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா, செல்லுலர் ஜெல்குள்ளே போய் பார்க்கும்போது இப்போதைக்கு நீங்கள் என்ன சீட்டு தவிர இது மாதிரி பில்டிங் ஃபஸ்ட்டு 23 பில்டிங் இருந்தது இந்த தீவில். அதில் இந்த பில்டிங்கும் அந்த முன்னாடி ஒரு பில்டிங் இருக்குதா, அந்த 2 பில்டிங் மட்டும் 2வது உலக போரில் பாமால் தப்பிச்ச பில்டிங். இது வெறும் குடவுன் தான். இங்கே இருந்து 23 பில்டிங் இருக்குது. அதில் இந்த பில்டிங் அந்த பில்டிங் வந்து 2வது உலக போரில் பாம்பு ரொம்ப தப்பிச்ச போச்சு. இப்போ இந்த சைலண்ட் சவுண்டு வருது. இப்போ வந்து இங்கே லஞ்ச் நடக்கும். இங்கே 11 மணிலேருந்து 11:30 லஞ்ச். சூரியன் ரொம்ப சீக்கிரம் உதயனால இங்கே வந்து எல்லாமே சீக்கிரம் வரும். இங்கே காலையில் 6:30 மணிக்கு ஆரம்பிச்சு 2:30 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம். இது வெறும் குடவுன்றான். ஆக்சுவலாக மில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இருக்காங்க. இந்த ப்ராசஸ் பேர் வந்து வுட் சீசனிங் சொல்லுவாங்க. சீசனிங்னா இப்போ வந்து மோஸ்ட்லி நீங்கள் வந்து எந்த மரத்தை பார்த்தீங்கன்னா, மரம் ரொம்ப காஞ்சி போயிருக்கும். அது வந்து நிறைய கிராக் இருக்கும், அது நிறைய ஓட்டை அடிச்சிடும். அந்த ஓட்டைலாம் எதனால ஆயிடுது, பூச்சி பிடிச்சிடுறதுனால தானே. பூச்சி இருக்கிறனால தானே ஓட்டை ஆயிடுது. நீங்கள் அது வந்து ஒன்றுமே பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம சொல்ல அந்த மரத்தை கரையம் பிடிச்சா வந்து அதை அரைச்சி அப்படியே ஃபுல்லாக கதமாயிடும் பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணணும். அதை சரி பண்ணுற ப்ரொசஸ் பேர் தான் சீசனிங். நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, கடல் தண்ணியில் மரத்தை ஒரு 15 நாள் போட்டு வச்சுருவோம். இந்த கடல் தண்ணியில் உப்பு இருக்கிற ஒரு காரணத்துக்காக அந்த பூச்சிலாம் செத்து போயிடும். அதுக்கடுத்து தான் நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் அறுப்போம். இது வந்து எங்களுக்கு வந்து வெள்ளைக்காரங்க வந்து 1883 கற்றுக் கொடுத்தாங்க. இன்னவரை நாங்கள் இதே ஃபாலோ பண்ணுறோம். கடல் தண்ணியில் பண்ணுறதுனால 15 நாள் ஆயிடுது. இதே வந்து நார்மல் தண்ணியில் கூட நீங்கள் பண்ணலாம். ரிவர் வாட்டர் பண்ணலாம், பாண்ட் வாட்டரில் கூட பண்ணலாம். ஆனால் அதிக நாள் ஆயிடும். சீசனிங் இப்போ ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கெமிக்கலில் பண்ணுறாங்க, பாயிலிங் வாட்டரில் பண்ணுறாங்க, சாதாரண ரூமில் கூட பண்ணலாம். இப்போ நாங்கள் வந்து சும்மா நேச்சுரல் காலகட்டத்தில் தான் இப்போ மோட்டர் இருக்குது, இழுத்து கொண்டு வராங்க. ஆனால் 1883 150 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி மிஷினே இருந்திருக்காரு. மோட்டரால் இழுத்துட்டு கொண்டு வர மிஷின் இருக்காது. ஸோ அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்தமானுக்கு வந்து சிறை கைதிகள் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து கொஞ்சம்